ஹலோ மச் வணக்கம், வெல்கம் அண்ட் நமஸ்காரம் டு Mallutamz. ஸோ என்னென்னா உள்ளே நாங்கள் வந்துவிட்டோம். நாங்கள் ஆக்சுவலாக இங்கே வந்து ரீச் ஆயாச்சு. அதுக்கப்புறம் டிக்கெட் எடுக்க போயிட்டு மறுபடியும் இங்கே வந்தோம். ரோடு கொஞ்சம் மாறி இருந்துச்சு. இன்னும் எவ்வளோ 400 மீட்டரா அதெல்லாம் தெரியாது, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. நாங்கள் பாட்டு நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல் காடு தான். அதனால தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு கேட்டு அதுக்கப்புறம் வரணுங்கிறாங்க. மூச்சு வாங்க முடியல. இதோ ஃபுல் காடு தான் கைஸ். பயங்கரமாக இருக்க இடம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அண்ட் வி ஹவ் ரீச் திஸ் பிளேஸ். இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் யாராவது நல்ல இடம் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ அவங்கக்கிட்ட கேட்டப்போ உள்ளே போனீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்குன்னாங்க. அண்ட் அங்கே வந்து இப்போதைக்கு பிளாக்டாமா தெரியல, போய் பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் அப்படியே நடந்துபடி போகணும். போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம். இங்கே நிறைய குரங்கு இருக்குங்கிறாங்க. பைத்தியக்காரங்க. யானை ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, பயந்தா குழி திருத்த ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. மாப்பு அதனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு கேட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. இப்படியே ஏறி வந்தோன்னா இங்கே இது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. எனர்ஜி ரெஜிஸ்டர். அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் ஏறி வந்தேன். அவர் தூங்கிட்டு இருக்காரு. அண்டு இங்கெல்லாம் அலோட் பண்ண மாட்டாங்க. இந்த சைடு வழியாக உள்ளே போனால் ஏதாச்சும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? பார்த்தீங்களா கைஸ்? நான் அப்படியே போகிறேன். அப்படியே அபகடம்னு போட்டிருக்கேன்டா. கரெக்டா இந்த இடத்துல தான்டா வரும். இங்கேருந்து அப்படியே போனோம். இன்னும் பார்த்து வரலாம். பார்த்துறேன். இதுதான் கேஸ் நேரம். ரைசிங் பாருங்கள், ஏதாவது தெரியுதா? ஃபோக்கஸ் அவுட் இதோ அப்படியே தண்ணி போகுது பாட்டு. பார்க்கலாம். மேலே போனால் நான் எதுவும் பெருசாக இல்லை. அங்கே கபிள்ஸாக இருக்காங்க. எதுக்கு அவங்க ப்ரைவசியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு? பாவம் லாலிபால் சாப்பிட்றதும் பால் குடிக்கிறதா இருப்பாங்க. அதனால் எதுவும் பண்ணல. அப்படியே போகிறேன். ஸோ நாங்கள் இங்கேருந்து இறங்கி அந்த ஸ்பாட்டில் எல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போகலான்னு போய் நேராக போயிடலான் இருக்கேன். அவ்வளோதான் கைஸ், எல்லாம் இங்கே வச்சாச்சு. இனி ரெடி ஆகிட்டேன். நேராக தண்ணியில் இறங்கி பார்ப்போம். ரொம்ப குளிக்கல, சும்மா மேலாப்பில் அப்படியே போயிட்டு வந்துடலாம்.
Are men complicated? No. அப்படியே பிளாக் பண்ணி உட்கார்ந்து கைஸ் நாங்கள் குடிக்கல, லைட்டாக தெரியாமல் நனைஞ்சிட்டோம். இல்லடா சரி கைஸ், செம்மையாக இருக்குது. ஸ்விம்மிங் தெரியாத யாராவது இருக்கீங்கன்னா பெஸ்ட்டு ஸ்பாட் எதுனா இங்கே தான். உடனே வந்த உடனே ஒரு சின்ன ஒரு ஸ்பாட் இருக்குது. இதுதான் பெஸ்ட்டு ஸ்பாட் ஃபார் ஸ்விம்மிங் தெரியாதவங்களுக்கு. இதுதான் பெஸ்ட்டு ஸ்பாட்டு. ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்களுக்கு எப்படி வேணால் போய்க்குவாங்க. ஏன்னா எனக்கு மயிச்சு அங்கே ஒரு ஸ்பாட் இருக்குது. அண்டு திஸ் இஸ் த பெஸ்ட்டு ஸ்பாட்டு. நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன், பார்க்கலாம். ஓகே, என்னென்னா இந்த ஸ்விம்மிங் பூல் ட்ரெஸ் மாத்திருக்கு எல்லாருக்கும் 100 ஆமாம். அண்ட் என்ட்ரி ஃபீஸ் மட்டும் 20 ஆமாம். அண்ட் அந்த பக்கம் வந்து ஃபிஷ்ஷோட டேங்க் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. டேங்க் இல்லை, ஒரு பாண்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போய் பார்க்கலாம். அப்படியே போ. கைஸ் ஆக்சுவலாக சாப்பிட வந்தாச்சு. ஹோட்டல் அப்போனா ஒரு இடத்துல தான் வந்திருக்கோம். அண்ட் இடம் வந்து நல்லா இருந்துச்சு. ரோடு வந்து கொஞ்சம் கேவலமாக இருந்துச்சு. பட் இடங்கள் நிறையா இருந்துச்சு. அண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்விம்மிங் தெரியாதவங்களுக்கு நான் சொன்ன இடத்துல சேஃபாக இருக்கும். ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கும். ஸ்விம்மிங் தெரியாதவங்களுக்கு சேஃபாக இருக்கும். அண்ட் நான் எங்கள் 2 பேருக்குமே ஸ்விம்மிங் தெரியாது. தெரிந்தால் நாங்கள் அதனால தான் சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்தோம். அண்ட் அவங்க என்ன கேட்பான், நீ சொல்கிறா எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்தது. நல்ல ஸ்பாட். நல்ல ஸ்பாட்டா? ஜாலியான ஸ்பாட். ஹேங் அவுட்லாம் நல்லாவே இருக்கும். கூட்டமும் பெருசாக இல்லை. ஆமாம் கைஸ், கூட்டமே இல்லை. அந்த இடத்துல நானும் அவன் மட்டும்தான் இருந்தோம். அப்பப்போ ஒருத்தங்க வந்து போகிறதெல்லாம் இருந்தாங்க. மற்றபடி கூட்டம் எதுவுமே இல்லை. அங்கேயும் உங்களுக்கு குளிக்கலாம், இல்லை கொஞ்சம் மேலே ஏறி போனாலும் குளிக்கலாம். சீரியஸ்லி நைஸ் பிளேஸ், மஸ்ட்டு ட்ரை. காரு பைக்கெலாம் வரீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு வரீங்க, பார்த்து வாங்க. அண்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தட்ஸ் ஆல் கைஸ் இந்த வீடியோ. நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்ப போகிறோம். அண்ட் இதுக்கெல்லாம் லவ் பாய் பீஸ்.